Hi guys, hope you are great. இன்னைக்கு நம்ம soldering machine எப்படி வர்க் ஆகுது அப்படின்றத பார்க்க போறோம். Soldering machineல மெயினா ரெண்டு டைப்ஸ் இருக்கு. ஒன்னு டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ண முடியும், இன்னொன்னு பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த ரெண்டுத்துக்கும் மெயினா என்ன காமனா இருக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஹீட் ஆகுறது தான். அண்ட் ஓகே, இது எப்படி ஹீட் ஆகுது, இந்த soldering machineோட கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த soldering machine எப்படி ஹீட் ஆகுது அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஸ்டோரியை பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு சேம் அதாவது ஒரே மாதிரியான ரெண்டு வீடு இருக்குது. ரெண்டு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா 50 பேர் இருக்காங்கன்னு வச்சுப்போமே. இந்த வீட்டில் 50 பேர் அந்த வீட்டில் 50 பேர். இந்த ரெண்டு வீட்லேயும் பார்த்தோன்னா என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, ஒரு வீட்டில் கேட் வெளியே வரக்கூடிய கேட் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும், இன்னொன்றுல சின்னதாக இருக்கும். இப்போ ரெண்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்களுக்கும் ஒரு நிமிஷம் கரெக்டாக டைம் கொடுத்து இந்த 50 பேர் ஒரே டைமில் அதான் ஒரு நிமிஷம் முடிகிறப்போ வெளியே வந்துடணும் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த சின்ன கேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீட்டில் இருக்க என்ன பண்ணுவோன்னா அடித்து பிடிச்சிட்டு எல்லோரும் வெளியே வருவாங்க. அதே இந்த பெரிய கேட்டில் இருக்க பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வெளியே வருவாங்க இல்லையா. இந்த கான்செப்டை ஒயர் கூட அப்ளை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இந்த பெரிய கேட் சொன்னேன் இல்லையா, இந்த பெரிய கேட்டை பெரிய டயமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு ஒயரை எடுத்துக்கலாம், அதாவது திக்கான ஒயர். அண்ட் இந்த சின்ன கேட் இருந்தது பார்த்தீங்களா, இதை சின்ன டயமீட்டர் இருக்கக்கூடிய ஒயர் எடுத்துக்கலாம், அதாவது தின்னான ஒயர். இந்த ரெண்டு ஒயர்லையும் நம்ம எலக்ட்ரானை பாஸ் பண்ண போகிறோம். இந்த எலக்ட்ரான்ன்றதை நம்ம இங்கே மக்கள் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. இந்த எலக்ட்ரானை இந்த ஒயரில் மூவ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த சின்ன ஒயரில் மக்கள் அடித்து பிடிச்சிட்டு மூவ் ஆவாங்க இல்லையா, அதே போல் இங்கே எலக்ட்ரான் அடித்து பிடிச்சிட்டு மூவ் ஆகும். இப்படி மூவ் ஆகும்போது உள்ள எலக்ட்ரானோட வைப்ரேஷனால் இந்த ஒயர் செமையாக ஹீட் ஆகும். அதே இந்த பெரிய ஒயரில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடான ஸ்பேஸ் இருக்குது இல்லையா, அந்த டயமீட்டர் பெருசுன்றதால நிறைய ஸ்பேஸ் இருக்குது. அந்த ஸ்பேஸில் எலக்ட்ரான் ரொம்ப ஃப்ரீயாகவே மூவ் ஆகும். அதனால் அந்த இடத்துல எந்த மாதிரியான பெரிய வைப்ரேஷன்ஸ் இருக்காது. ஸோ அந்த இடத்துல ஹீட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். இந்த soldering மிஷினில் இருக்கக்கூடிய முக்கியமான காம்பவுண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்டிங் ஃபிலமெண்ட்டு தான். இந்த ஹீட்டிங் ஃபிலமெண்ட்டை நிக்ரோம் ஒயரால் செஞ்சுருப்பாங்க. இந்த ஒயரை ஏன் சூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒயர் ஹை ரெசிஸ்டிவிட்டி இருக்கும். ஸோ நம்ம கரண்ட்டை பாஸ் பண்ணுறப்போ நிறைய ஹீட் வரும் இல்லையா, ஸோ அதை நம்ம அப்ளிகேஷன் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நிக்ரோம் ஒயர் சூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஒயரை எப்படி இதில் அப்ளை பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாலிட் ஒரு அயன் ராட் எடுத்துக்கிட்டு அது மேலே இந்த நிக்ரோம் ஒயரை வைண்ட் பண்ணிட்டு வருவாங்க. இந்த ராடுக்கும் இந்த ஒயருக்கும் கண்டக்டிவிட்டி மேக் பண்ணக்கூடாதுன்றதுக்காக இந்த ராடுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தெர்மல் டேப் ஒன்று ஒட்டுவாங்க. அது வந்து ஒரு இன்சுலேட்டிங் டேப். இந்த டேப் மேலே இந்த வைண்டிங்கை பண்ணிட்டு வந்துட்டு இதில் கரண்ட்டை பாஸ் பண்ணும்போது இந்த கம்பி ஹீட் ஆகும். இந்த கம்பி தான் நம்ம டிப்பில் லெட்டெல்லாம் உருக்கி சால்டரிங் ஆகிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த மிடில் இருக்கக்கூடிய கம்பியில் கரண்ட் பாஸ் ஆகுது இல்லையா, பட் இந்த கம்பிக்கு மேலே அதான் இந்த வைண்டிங் பண்ணதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கரண்ட் பாஸ் ஆகலாம். இதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, மேலே ஒரு செராமிக் கோட்டிங்கோ இல்லை இதே மாதிரியான ஒரு தெர்மல் இன்சுலேஷன் டேப்பையோ வைண்ட் பண்ணி வைப்பாங்க. ஸோ கரண்ட் பார்த்தீங்கன்னா இந்த வைண்டிங்க்கு மேலேயும் போகாது, கீழேயும் பாஸ் ஆகாது. ஸோ எலக்ட்ரிசிட்டி வெளியே எங்கேயும் லீக் ஆகாது. அதோட ரெசிஸ்டிவிட்டியால் ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணி டிப்பை ஹீட் பண்ணும். இந்த டிப்பு மூலமாக நம்ம லெட்டெல்லாம் உருக்கி சால்டரிங் வைப்போம். இந்த சால்டரிங் மிஷினில் ரெண்டு டைப்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஒன்று டெம்பரேச்சர் கண்ட்ரோல், ஒன்று டெம்பரேச்சர் கண்ட்ரோல்டு இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல்டு இல்லாமல் இருக்கிறது எப்படி ஒர்க் ஆகும்னா, டேரெக்டாக நம்ம பவர் சப்ளை கொடுப்போம். அது அந்த காயில் அதாவது அந்த தின்னான ஒயரை போயிட்டு ஹீட் பண்ணும். இந்த ஹீட் மூலமாக நம்ம டிப்பை வச்சு சால்டர் பண்ணிட்டு போய்ட்றோம். இது ஜென்ரல் மெத்தட், நார்மலாக அடையக்கூடியது. டெம்பரேச்சர் கண்ட்ரோல்டு சால்டரிங் மிஷின் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா ஹீட்டிங் ஃபிலமெண்ட் அப்படின்ட்டு, அந்த ஹீட்டிங் ஃபிலமெண்ட் ஆண்டு ஒரு டெம்பரேச்சர் சென்சார் வச்சுருப்பாங்க. இந்த சென்சார் என்ன பண்ணுன்னா, ஒரு மைக்ரோ கண்ட்ரோலருக்கு எவ்வளோ டெம்பரேச்சர் அப்படின்ற ரீடிங் அனுப்பும். இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் என்ன பண்ணுன்னா, அந்த ரீடிங்கை வச்சுக்கிட்டு ஓகே நம்ம எவ்வளோ பவர் சப்ளை நம்ம அந்த ஃபிலமெண்ட்டுக்கு பவர் ப்ரொவைட் பண்ணால் எந்த அளவுக்கு ஹீட் ஆகும் அப்படின்றத கால்குலேட் பண்ணி பவரை சென்ட் பண்ணும். ஸோ இது மூலமாக தான் நம்ம டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறோம். இப்படி தான் டெம்பரேச்சர் கண்ட்ரோல்டு சால்டரிங் மிஷின் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஓகே, இந்த வீடியோவில் சால்டரிங் மிஷின் எப்படி ஒர்க் ஆகுதுன்ற கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சுருன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. ஓகே, தேங்க்யூ, டேக் கேர்.